Hi friends, welcome to Zeenath's world. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போறோம். அதுதான் fish podimas. இந்த ரெசிபி எப்படி பண்றதுன்னு பாப்போம். நான் 2 பீஸ் fish எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வைக்க போறோம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். லேசா உப்பு போடணும்னா போட்டுக்கோங்க, இல்ல நம்ம அப்புறமா கூட போட்டுக்கலாம். இப்ப நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம அதை தனியாக ஃபிஷ்ஷை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றணும்னு இல்லை, மீன் குழம்பு பண்ணையில் நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். சோம்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு 2 வெங்காயம் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி இதில் போட்டுருவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. காரத்துக்கு பச்சை மிளகா 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுருங்க. நம்ம மிளகாத்தூள் போட போகிறது கிடையாது. இந்த பச்சை மிளகா தான் நமக்கு காரம் கொடுக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு 1/2 ஸ்பூன் போதும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். இது ரொம்ப ஈஸி. 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே பண்ணிடலாம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், சீரகத்தூள் 1/2 ஸ்பூன். வேறு எதுவும் போட தேவையில்லை. மசாலா இதே போதும். இப்போ இதை நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ மீனை நான் சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு மசாலாவும் மீனும் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதுமே நம்ம ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம பெப்பர் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் இருந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ஃபிஷ் பொடிமாஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ஈஸி. இன்றைக்கே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எனக்கு அனுப்புங்க. தேங்க்யூ.